crow, காகம், sparrow, குருவி, parrot, கிளி, rooster, சேவல், hen, கோழி, மைனா, மைனா, dove, வெண்புறா, emu, ஆஸ்திரேலிய நெருப்புக்கோழி, ostrich, நெருப்புக்கோழி, turkey, வான்கோழி, duck, வாத்து, heron, கொக்கு, eagle, கழுகு, kite, பருந்து, mago, பஞ்சவண்ண கிளி, vulture, பிணம் தின்னி, woodpecker, மரம் கொத்தி, pigeon, மாடப்புறா, lovebirds, அன்றில், owl, ஆந்தை, tailoring birds, தையல் சிட்டு, spoonbill, கரண்டிவாயன், night eagle, ராப்பாரி, swan, அன்னம், robin, கரிச்சான், skylark, வானம்பாடி, guinea fowl, கினிக்கோழி, sheep, உலாவரக்குருவி, flamingo, செந்நாரை, penguin, பனிப்பாடி, seagull, கடற்காகம், cuckoo, குயில், werebird birds, தூக்கணாங்குருவி, hummingbirds, இமிரிச்சிட்டு, buttonquail, கருங்காடை, harley, கோட்டான், golden oriole, மாங்குயில், pelican, கூளக்கடா, kingfisher, மீன் கொத்தி, curtain eagle, உன்னிக்கொக்கு, partridge, கௌதாரி, cormorant, நீர்க்காகம், sunbirds, தேன் சிட்டு, ibis, அரிவாள் மூக்கன், albatross, அண்டரண்ட பறவை, chief, செவ்வழகி, cinderine walrus, மஞ்சள் வாலாட்டி, dragon, கரிச்சான், epitesian vulture, பாப்பாத்தி கழுகு, fishing eagle, இடையாளி, forest virgle, கொடிக்கால் வாலாட்டி, godbull, கருவால் வாழ்த்து, hark and seal, நீல சிறகு வாத்து, goldfinch, பொன்பாடி, grey pelican, கான் சாம்பல் கூளக்காடா, harrier, பூனை பருந்து, hoopie, கொண்டலாத்தி, hartsin, வெடிப்போத்தி, Indian little grape, முக்குளிப்பான், Indian tulip, வாளி,
ஹாஸ்ட்ரேல், கரைவனை, நைட்ரேகான், மாக்கா, பிப்பட், நெட்டைக்காளி, ரெட் ஷார்க், மலைக்கோட்டான், ரோசி, ஸ்டார்லிங், சோளக்குருவி, ஆஸ்ப்ரே, விரலடிப்பான், சீகிள், ஆலா, ஸ்டாண்ட் பெப்பர், உள்ளான், ஷார்க், கொண்டல் நீர் காகம், ஸ்வாலா, தகைவான் குருவி, டீல், கிழுவை, டர், ஆற்றுக்குருவி, டர்கன், பழச்சொண்டான்,